ஹலோ மக்களே, ஈஸியாக ஒரு பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்நாக் பண்ணலாம் வாங்க. இது வந்து மரவள்ளிக்கிழங்கு வந்துட்டு மண்ணெல்லாம் போகிற அளவுக்கு நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தென் எனக்கு துருவுறதுக்கு ஈஸியான சைஸில் நான் பீசஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். தென் இதை கட் பண்ணும்போது லைட்டாக ஒரு டீப் கட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து ஒரு தோல் இருக்கும், அதையும் சேர்த்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடணும். என்னோடய கத்தி வந்து பெருசாக ஷார்ப் இல்லை, அதனால் நான் இப்படி வச்சுக்கிறேன். ஷார்ப்பாக இருந்ததுன்னா பார்த்து யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து இதில் ஒரு 2 கிழங்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு நல்லா துருவி எடுத்துக்கணும். தென் ஜாரில் பச்சை மிளகா, தேவையான அளவு இஞ்சி, தென் உப்பு. பசங்களுக்கு நான் பண்ணுறதுனால கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சிக்கணும். தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு பக்கோடா போடும்போது நல்லா வராது. இதில் வந்து நான் ஒரு 2 டீஸ்பூன் வந்து அரிசி மாவு போட்டிருக்கேன். தென் வெங்காயம், அது கூட கருவேப்பிலை, இவ்வளோ தான் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம எண்ணெயில் பக்கோடா போடலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக நம்ம போட்டு எடுக்கும்போது தான் உள்ளே நல்லா வந்து வெந்து கிடைக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். மரவள்ளிக்கிழங்கு அப்படிங்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அப்படிலாம் நினைக்க வேண்டாம். நம்ம அரிசி மாவும் சேர்க்குறோம் அதில். ஸோ வந்து ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு வந்து இது ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நெக்ஸ்ட் டைம் அவங்களே கேட்பாங்க. இதில் வந்து நம்ம வடை கூட பண்ணலாம். இதே சேம் மாவில் வந்துட்டு நம்ம வடை மாதிரி தட்டி கூட போடலாம். பட் இது தான் ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்ப மொறுமொறுன்னு சூப்பராக இருக்கும். நாம் இது எல்லாமே ரெடியாக வச்சுருந்தோம் அப்படின்னா பசங்க ஸ்கூல் விட்டு வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிற டைமில் நம்ம இந்த பக்கோடா பண்ணி கொடுத்துடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.